ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மினி வாக்யூம் கிளீனர் எப்படி செய்கிறேன்னு பார்க்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுபோல் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து இதுபோல் கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பின்பக்கமாக இதுபோல் ஓட்டப்பட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதுபோல் மோட்டாரை இதுபோல் கனெக்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுபோல் ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ மோட்டாரில் வயரை கனெக்ட் பண்ணிக்கலாம் பேட்டரியோட. இப்போ நம்ம கட் பண்ணி உள்ள பைப் எடுத்து இதுபோல் கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.